அவர் மூச்சு விடுறாரான்னு அந்த டவல் அவர் மூக்குல படாம சின்ன குழந்தையா தூக்கிட்டு வந்து வீட்டுல இப்போ ஒரு 5 ஆண்டுகளா அவரை நான் வச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு தாயா உணர்ந்து முருகரை ஒரு மகனா வச்சு அவரை குளிப்பாட்டி வளர்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகரால மனசுல முருகர்னா என்ன, முருகர் அனுபவம்னா என்ன ஆசையா உணர்ந்துட்டு வந்தனா, அன்னில இருந்து நான் வந்து கந்த சஷ்டி விரதம் ரொம்ப முருகருடைய பக்திக்கு மேல முருகருடைய அன்புல எடுத்துட்டு வரேன். அன்புல மட்டுமே கந்த சஷ்டி கவசம் இருந்துகிட்டே வந்த ஒரு 15 ஆண்டுகளா. அதுக்கப்புறமா அப்பானா உயிர் மூச்சு உலகம் அப்படின்னு அப்பா தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்பா என்னை விட்டு தவறுறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி முருகர் அவ்வளோ பெருசா வந்து நின்னு காட்சி கொடுக்குறாரு, உனக்கு நான் இருக்கேன். நான் அப்ப என்ன நினைச்சேன்னா எங்க அப்பாவை காப்பாத்திடுவேன்னு நினைச்சிட்டேன். ஆனா அப்பா தவறிட்டாங்க. அப்பா இல்லாத வாழ்க்கைய நினைச்சதே இல்ல வாழ்க்கையில. ஆனா அந்த வாழ்க்கைய வாழ வச்சது முருகர். அதுல இருந்துதான் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம், வேல்மாறல், அபிராமி அந்தாதி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல நூட்களை பார்த்து படிச்சு இதெல்லாம் அனுபவமா எடுத்து என் வாழ்க்கையில வாழ்ந்துட்டே வரும்போது ஒரு நாள் திருத்தணிகைக்கு போகும்போது என்னமோ வீட்டுல ஒரு புது டவல் இருந்துச்சு, அதை கொண்டு போனேன் திருத்தணிக்கு. ஏனோ அங்க இருக்க முருகரை தூக்கிட்டு வரணும்னு தோணிடுச்சு. எனக்குனே ஒரு சின்ன முருகர் கல் விக்கிரகம் அங்க இருந்தாரு. அவர் குழந்தை மாதிரி வச்சு அவர் குழந்தையாவே தூக்கிட்டு எப்படி உன்னை வளர்க்கணும்னு தெரியலப்பா அப்படின்னு மடியிலேயே சுமந்துக்கிட்டே அவர் மூச்சு விடுறாரான்னு அந்த டவல் அவர் மூக்குல படாம சின்ன குழந்தையா தூக்கிட்டு வந்து வீட்டுல இப்போ ஒரு 5 ஆண்டுகளா அவரை நான் வச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு தாயா உணர்ந்து முருகரை ஒரு மகனா வச்சு அவரை குளிப்பாட்டி வளர்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்ற விதமா அவரையே புகழ்ந்து பாடி எழுதி இன்னைக்கு அதுதான் என் கணவர் மூலியமா முருகர் என்ன வளர்த்துட்டு இருக்காரு. இது எல்லாமே இப்ப எங்க அப்பா இல்லையேன்னு நினைக்கும் போது என் கணவரை வந்து குழந்தையாவும் அப்பாவாவும் முருகராகவுமே என் வாழ்க்கையில மாத்தி கொடுத்த முருகருக்கு பெரிய நன்றி சொல்கிறேன்.